ஏன் நம்மளும் தொட்டாஞ்சினிங்கெலாம் பார்த்தா அழகாக தொட்டு தொட்டு விளாடுவோம். இங்கே பாருங்கள் தொட்டாஞ்சினிங்க இருக்குது. இந்த தொட்டாஞ்சினிங்க வந்து உங்களுக்கு தொட்டு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே அப்படியே போதுண்ணே பாருங்கள். அப்படியே முள் இருக்கும், அதனால் நம்ம பார்த்து தான் தொடணும். அது தொடும்போது அப்படியே தூங்கும் பாருங்க. தொட்டா சினுங்கி போல தொட்டா சினுங்குற சிட்டான சிட்டுக்குருவி அந்த பாட்டுக்காக மாதிரி இந்த அப்படியே தொட தொட இதெல்லாம் இந்த தவளம் சுருங்கிட்டு இருக்கும். சிங்கப்பூரில் இதெல்லாம் ரேர் தான் கொஞ்சம் இங்கே பார்க்குறதுலாம். இது வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. இந்த ரோட் சைடு கார்டன் ஒர்க் பார்க்குறவங்க தானே இதெல்லாம் எடுத்துருவாங்க. ஸோ அதனால் இப்போ பார்த்தங்கிறதால உங்களை வந்து ஷோ பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் தொட்டாச்சினிங்கி தெரியுதுங்களா?